ஹாய் ஹலோ எவ்ரிவான். இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காவை நம்ம அப்படியே சாப்பிடுவோம். அப்படி இல்லைனா உப்பு காரம் போட்டு சாப்பிடுவோம். அப்பயும் இல்லைன்னா உப்பு காரம் தாளித்து நல்லா ஊறுகாய் மாதிரி செஞ்சு கர்ட் ரைஸ்க்கு வச்சுட்டு சாப்பிடுவோம். அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த நெல்லிக்காயில் ஜாம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க ஜாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நெல்லிக்காயை ஒரு 2 தடவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். 2 தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நெல்லிக்காயை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்தால் அதில் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இட்லி குக்கரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே நல்லா குக் ஆகிடும். ஸோ இந்த ஜாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒயிட் சுகர் எடுக்கல, கருப்பட்டி எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் வந்து 250 கிராம்ஸ்னால் இதுக்கு நீங்கள் சேர்க்கக்கூடிய ஸ்வீட்னஸ் வந்து ஒரு 150 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் அளவு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியில் வந்து மண் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கருப்பட்டி சேர்த்து ஒரு கருப்பட்டி சிரப் மாதிரி செஞ்சு ஃபில்டர் பண்ணோன்னா அந்த மண் எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ இந்த கருப்பட்டி சிரப்பை ஃபில்டர் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நெல்லிக்காய் குக் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தெரியும் நெல்லிக்காய் குக் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நெல்லிக்காய் எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதோடைய பல்ப் தனியாக அண்ட் அதோடைய சீட் தனியாக வந்துடும். பல்ப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே தனியாக செப்பரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பல்ப் அண்ட் சீட் இது ரெண்டுத்தையுமே செப்பரேட் பண்ணதுக்கப்புறமா அந்த பல்ப்பை மட்டும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருப்பட்டி சிரப்பை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி திக்காகணும். நீங்கள் அதை எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா கம்பி பதம் வரணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெல்லிக்காய் பல்ப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அது ரெண்டுமே நல்லா கம்பைண்ட் ஆகணும். ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் பக்கத்துலேயே இருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். நம்ம கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிக்கும். ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து ஜாம் கன்சிஸ்டன்சி. இது ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிட்டு வெளியே வச்சிங்கன்னா ஒரு 1 வீக் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் இருக்கும். இதோடைய டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னா புளிப்பு இனிப்பு கலந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ப்ரெட்டுக்கு அண்ட் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அண்ட் இது கிட்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.